சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரின் திருமலை நாயக்கர் அரசவையில் கவியரங்கம். கருத்தும் கவியும் நிறைந்த இக்கவியரங்கத்தை தலைமையேற்று நடத்தப் போகும் கவிஞர் திண்டுக்கல்லில் பிறந்து தேவதானப்பட்டியில் வளர்ந்து மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இளங்கலை பட்டம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம், முதுநிலை பட்டய படிப்பு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில், அமெரிக்காவில் ஆன்மீகத்தில் முதுநிலை பட்டம், பட்டங்களின் பட்டியல் சொல்லும் கல்வியாளர். இன்று நியூயார்க் நகரில் மென்பொருள் நிறுவனத்தில் மனிதவள மேம்பாட்டு துணைத் தலைவர். இதனோடு தன்னிகரற்ற தாய்மொழியில் எண்ணற்ற பணிகள். ஆம், நியூயார்க் இலக்கிய குழுவின் தலைவர். தமிழ் சான்றோர் பலருடன் தமிழ் சார்ந்த நிகழ்வுகள், படைப்புகள் பல தளங்களில் வெளிவந்துள்ளன. கனவை தொலைத்தவர்கள் கவிதை தொகுப்பு குறிப்பிடத்தக்கது. 12 பாடல்கள் இசையமைத்து வெளிவந்துள்ளன. முத்தமிழிலும் முத்தாய்ப்பாய் பல நிகழ்வுகளை வழங்கி இதனுடன் குட்வில் என்னும் சமூக நிறுவனத்தின் இயக்குனராய் சமூக பணியிலும் அசாத்திய பணிபுரியும் பரதேசி ஆல்ஃபிரட் ராஜசேகரன் தியாகராஜன் அவர்கள் இதோ உங்களுக்காக. பேச்சு கொடுத்த ஆண்டவனுக்கும் பேச்சு கொடுத்த அன்னைக்கும் வாய்ப்பு கொடுத்த அவைக்கும் வணக்கங்கள் ஆயிரம். இத்தரை வாழ் முத்தமிழ் நெஞ்சங்களுக்கு என் சித்திரை திருநாள் வாழ்த்துகள். சுந்தரனாரின் வரிகளில் சுவடெடுத்து பாரதிதாசன் வரிகளில் பாலம் அமைத்து வருகிறது இந்த கவி அரங்கம். தமிழ் தாயே, சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து சீர்தழை பிரித்து எதுகை மோனை இணைத்து நற்கவி பாட இங்கு 4 வந்துளர். முதலடி எடுத்து முத்தமிழ் பெருமை பாட முன்னேறி வருபவர் பிரதிபா பிரேம். நதியில் விளையாடி காவிரி நதியில் விளையாடி தமிழில் தலை சீவி அட்லாண்டாவிலிருந்து அடியெடுத்து வரும் கவித்தென்றலே, வாரும் கவி தாரும் உயிரூட்டும் அமுதம் உணர்வூட்டி பாடும் கவி பாடும். நன்றி. அவையோர் அனைவருக்கும் என் தேன் தமிழ் வணக்கம். உயிரூட்டும் அமுதை பருக உங்களுக்கும் அதை பருகத்தர விளையும் வேளையில் வாய்ப்பினை வழங்கிய ஜி தமிழுக்கு அன்பு வணக்கங்களையும் என்னுடன் கவி பாட வந்த உறவுகளுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி கவிக்குள் செல்கின்றேன். சித்திரை கவியரங்கம் இது சீர்மிகு மேலோர் நிரம்பிய அரங்கம். முத்திரை கவிதை பல பல மூத்தோர் வடித்திட்டார் எம் தமிழில். சிற்றொலி கொண்டே சின்னவள் யானும் இங்கே தமிழ் சிற்பம் வடிக்கவே வந்து நின்றேன். ஆம், சிற்றொலி கொண்டே சின்னவள் யானும் இங்கே தமிழ் சிற்பம் வடிக்கவே வந்து நின்றேன். மெச்சிடும் மூத்தோர் பலர் மூழ்கி முத்தெடுத்த எம் தமிழ்கடலில் அலையோடு கதை பேசி கவி அரங்கேற்றிட வந்து நின்றேன். இத்துணை துணிவும் ஏதடி உனக்கே என்பீர் நீவீர், அத்தனையும் அன்னை தமிழால் அள்ளிக் கொடுத்த அருஞ்செல்வம். இத்துணை துணிவும் ஏதடி உனக்கே என்பீர் நீவீர், அத்தனையும் அன்னை தமிழால் எனக்கு அள்ளி கொடுத்த அருஞ்செல்வம், அன்றேல் வேறென்ன என்றுரைப்பேன் பணிவாய் நானும். தத்தரிகிட தத்தரிகிட தாளம் கேட்பீர், தித்திமிதிமி தித்திமிதிமி பாடல் கேட்பீர். எத்திசையும் எதிரொலிக்கும் தமிழின் பெயரே, எவ்வொலியும் எதிரொலிக்கும் மொழியும் நீயே. எத்திசையும் எதிரொலிக்கும் தமிழின் பெயரே, எவ்வொலியும் எதிரொலிக்கும் மொழியும் நீயே. சித்தமெல்லாம் மயங்க மயங்க சிந்தனை செய்வோம், உனை பொத்தியாமும் நெஞ்சில் வைத்தே பெருந்தவம் செய்வோம். சித்தமெல்லாம் மயங்க மயங்க சிந்தனை செய்வோம், உனை பொத்தியாமும் நெஞ்சில் வைத்தே பெருந்தவம் செய்வோம். உயிரினிலே கலந்திட்ட உணர்வே தமிழே, எம் உடலுக்கு நித்தமும் நீ உயிரூட்டும் அமுதே. தென்னவன் அழிந்திட்ட மங்கா திங்கள், நீ வான்முகில் பெய்திடும் வற்றா பெயல். தென்னவன் அழித்திட்ட மங்கா திங்கள், நீ வான்முகில் பெய்திடும் வற்றா பெயல். தேன் சுவை சேர்ந்திட்ட தீரா அருவி, நீ தென்னாட்டில் ஓடிடும் தெளிந்ததோர் ஆறு.
முக்கடல் வழங்கிடும் உலங்கு சங்கு நீ முன்னவன் அளித்திட்ட மூப்பில்லா மொழி. நீ முன்னவன் எமக்கு அளித்திட்ட மூப்பிலா மொழி. ஆழியிலே அமிழ்ந்த என் அழகிய மரப்பாச்சியே, பொருணையும் குமரியும் பெரு ஆறும் கண்ணியும், பொருணையும் குமரியும் பெரு ஆறும் கண்ணியும் பக்ருளியும் வற்றாமல் வந்தோடிய அழகியே, வற்றாமல் வந்தோடிய அழகியே, மேருமலை காத்து நின்ற தமிழினமே, உன்னை இவ்வாழி விழுங்கி குடித்த கதை நான் அறிவேன். மேருமலை காத்து நின்ற தமிழினமே, உன்னை இவ்வாழி விழுங்கி குடித்த கதை நான் அறிவேன். தென்மதுரையும் கபாடபுரமும் பேணி காத்த எம் தமிழனே, உன்னை திக்கற்று நிற்கச் செய்ததிந்த ஆழிப்பேரலை என்றே நான் அறிவேன். ஆழியிலே அமிழ்ந்த என் மரப்பாச்சியே, உன்னை உச்சி முகர்ந்து முத்தமிட அன்னையாய் துடிக்கின்றேன் நான். அள்ளி எடுத்து அணைத்துக் கொண்டு அமுதூட்ட விளைகின்றேன் நான். உன்னை அள்ளி எடுத்து அணைத்துக் கொண்டு அமுதூட்ட விளைகின்றேன் நான். மூத்தகுடி அங்கே மூழ்கி கிடக்கையிலே முந்தானால் முளைத்து வந்தவனெல்லாம் எம்குடி மூத்ததென்கின்றான். மூத்தகுடி இங்கே மூழ்கி கிடக்கையிலே முந்தானால் முளைத்தவனெல்லாம் எம்குடி மூத்ததென்கின்றான். தெற்கிலிருந்து முளைத்து வந்த மானுடம் இங்கிருக்க மூத்தோன் எங்கே என புவியை கூறு போட்டுக் கொள்கின்றான். தெற்கிலிருந்து முளைத்து வந்த மானுடம் இங்கிருக்க மூத்தோன் எங்கே என புவியை கூறு போட்டுக் கொள்கின்றான். மூழ்கி கிடக்கும் எம் மூத்த குடியே யாம் விழி பிதுங்கி கிடக்கின்றோம். மூழ்கி கிடக்கும் எம் மூத்த குடியே யாம் விழி பிதுங்கி கிடக்கின்றோம். மீண்டு நீயும் எழுந்து வா, எம்மினத்தை மொண்டு குடித்த ராட்சசாலையை கொன்று நாமும் போட்டுத் திரிவோம். ஆம், எம்மினத்தை மொன்று குடித்த ராட்சசாலையை கொன்று நாமும் போட்டுத் திரிவோம். மூத்த குடி சதை தின்ற உப்பு கடலே, மீண்டும் வந்து துப்பி விட்டு போ எம் முன்னோரின் எலும்பு கூடுகளையாவது. மூத்த குடி சதை தின்ற உப்பு கடலே, மீண்டு வந்து துப்பி விட்டு போ எம் முன்னோரின் எலும்புகளையாவது. அந்த கூடுகள் ஒழிக்கட்டும் கொக்கரிக்கும் மாற்றான் கூட்டத்துக்கு தமிழ் குடியே மூத்த குடி என நெத்தி பொட்டிலடித்து. அந்த கூடுகள் உரைக்கட்டும் கொக்கரிக்கும் மாற்றான் கூட்டத்திற்கு தமிழ் குடியே மூத்த குடி என நெத்தி பொட்டிலடித்து. ஆழியிலே அமிழ்ந்த என் அழகிய மரப்பாச்சியே, உன்னை அள்ளி நானும் கையில் எடுக்கும் காலம் வரை கரைந்து கொண்டே இருப்பேன் தமிழுக்காய். திக்கெட்டும் தெரிக்க நிற்கும் தமிழா, தீக்கணல் திசையெறிக்க நீவா. வீரத்தின் விளைநிலத்தில் வீசி எறிந்த விதை நீ, வீரத்தின் விளைநிலத்தில் வீசி எறிந்த விதை நீ. வீறு கொண்டு எழுவாய் என வீணருக்கு தெரியவில்லை போலும். நீ வீறு கொண்டு எழுவாய் என இந்த வீணருக்கு தெரியவில்லை போலும். மாறுவேடம் பூண்ட மனித கலைகள் அவர்கள் மாபெரும் தமிழர் முன் மண்டியிடும் நாள் அருகில். வீறு கொண்டு எழுந்து நிற்கும் தமிழா, தோள் கொடுக்க தோழர் உண்டு என்று அறவாள் எடுத்து வென்றுவா நன்று. ஏறு தழுவி ஏற்றம் கண்ட நம் கூட்டம் வீறு கொண்டு எழுந்ததிங்கே பாரீர். ஏறு தழுவி ஏற்றம் கண்ட நம் கூட்டம் வீறு கொண்டு எழுந்ததிங்கே பாரீர். போரடித்து களம் நிறைத்த என் தமிழன் என்று போர்க்களத்தில் உழழுகின்றான் பாரீர். போரடித்து களம் நிறைத்த என் தமிழன் என்று போர்க்களத்தில் உழலுகின்றான் பாரீர். ஏறும் உளவும் எங்கள் வாழ்க்கை எதிர்த்து நிற்கும் கூட்டத்தை கொள்வதே வேட்கை. ஏறும் உளவும் எங்கள் வாழ்க்கை எதிர்த்து நிற்கும் கூட்டத்தை வெல்வதே வேட்கை. நாடுகடல் தாண்டி வந்த தமிழர்கள் நாங்கள், நாடி நின்ற போதும் இங்கே தமிழர்கள் நாங்கள். வீரம் உண்டு வேட்கையுண்டு பகைவா உன்னை வேறறுக்கும் தீரமும் உண்டு. வீரம் உண்டு வேட்கை உண்டு பகைவா உன்னை வேறறுக்கும் வேட்கையும் உண்டு. வீழ்வதெங்கள் பழக்கமில்லை உம்மை வெல்லும் தூரம் தொலைவில் இல்லை. வீழ்வதெங்கள் பழக்கமில்லை உம்மை வெல்லும் தூரம் தொலைவில் இல்லை. தமிழே தாயே, ஆண்டுகள் பல ஆயிரம் கடந்தாலும் சீரிழமையை திறன் வியந்து உளம் உவந்து பாடி நிற்கின்றோம். உன் சீரிழமையை திறம் வியந்து செயல் மறந்து உளம் உவந்து பாடி நிற்கின்றோம். வங்கக்கடல் வணங்கி நிற்கும் வற்றா தமிழே, வங்கக்கடல் வணங்கி நிற்கும் வற்றா தமிழே, உம்மை வணங்கி தொழுது இங்கே ஏற்றிடுவோம். ஏனெனில் தமிழ் எமக்கு உயிரூட்டும் அமுது. ஏனெனில் தமிழ் எமக்கு உயிரூட்டும் அமுது. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம். வீசி வரும் கவி தென்றல் இன்று புயலானது. சிறு துளி கொண்டு தமிழ் சிற்பம் தந்தார். பெரு துளியாய் பெருகி வந்தது உன் கவிதை.
தென்னாடு அதிகமாய் வந்ததால் தென்னவனாம் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கவலை வேண்டாம், மூத்த குடி என்றும் மூழ்காது. உயிர் கொடுத்து தமிழ் பயிர் காப்போம். அறச்சீற்றம் அருமை, கொஞ்சம் கடுமை. தமிழன் வீழப் பிறந்தவன் அல்ல, ஆழப் பிறந்தவன். கவலை வேண்டாம். நன்றி பிரதிபா. அடுத்து வருவது சரவணன். அவர் தொடுத்து வரும் தமிழில் எடுத்து வருவது குளிரூட்டும் நிலவு. 6 எழுத்து மந்திரத்தில் 4 எழுத்தை கொண்டவர். சரவண பவா என்ற 6 எழுத்து மந்திரத்தில் 4 எழுத்தை கொண்டவர். பொய்கையின் முன் பெயரில் சரவண பொய்கை. பொய்கையின் முன் பெயரில் பொதிகையில் வளர்ந்த தமிழை சிவிகையில் ஏற்றி சீர்கவி பாட வருகிறார். கடலூரில் பிறந்த இவர் கவிதையூரில் பாடுவதை கண்டுகளிப்போம் வாருங்கள். நன்றிங்க. கவிமாலையில் முதல் முத்தினை கோர்த்து தொடுத்திருக்கும் பிரதிபா அவர்களே, தமிழே தமிழ் தாயே உன்னை வேண்டி வணங்கி துவங்குகின்றேன். நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் நான். ஆம், நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் நான். என் கன்னித்தமிழ் கவியரங்க முயற்சிதனை உங்கள் முன் அரங்கேற்றம் செய்ய வருகின்றேன். காளானுக்கு தோல் கொடுங்கள் கவி தோழமைகளே, பிழைகளை பொறுத்தருவி. கணிதத்தில் பட்ட மேற்படிப்பு, ஆனாலும் கணினித்துறையில் பணி. கம்பனை படிக்க வேண்டிய இந்த வயதில் காண்பானை படித்து வரும் என்னை காண்பாரில்லை இப்பாரில். தமிழே அமுதே உன் சீரிழமை திறமையந்து என்னவென்று பாராட்டுவது. தமிழே அமுதே உன் சீரிழமை திரும்பியந்து என்னவென்று பாராட்டுவது. ஆம், நிலாச்சோறு ஊட்டும் போது என் அம்மா சொன்னாள், பாட்டி ஒருவள் அங்கே வடவு செய்டுவதாக. நிலாச்சோறு ஊட்டும் போது என் அம்மா சொன்னால், பாட்டி ஒருவள் அங்கே வடை சுடுவதாக. விடுவேனா நான்? பள்ளமேடு பார்த்து கேட்டேனே ஒரு கேள்வி. ஆலமரம் ஒன்றும் அதன் கீழே கிழவியொருத்தி என்றும் என்றாள் என் அம்மா பதிலுக்கு. பார்த்தேன், ரசித்தேன், மீண்டும் மீண்டும் பார்த்தேன், ரசித்தேன் உன்னை. மேக ஆலயத்தில் வீற்றிருக்கும் உன்னை என் இதய சிறையில் பூட்டி வைத்தேன், காதலியாக, தலைவியாக. பருவ வயது வந்ததும் எனக்கு ஒரு கேள்வி, அது கண்ணக்குழி அல்லவா? வெண்பால் போன்ற உன் திருமுகம் பார்க்கையில் வெண்பா ஒன்றும் எழுத தோன்றுகிறது. ஆம், உன் பால் கொண்ட அன்பால் வெண்பா ஒன்றும் எழுத தோன்றுகிறது. நிலவு பெண்ணே, நீ என்ன முகம் பார்க்கும் கண்ணாடியா? நீ சிரித்த சிரிப்பில் உதிர்ந்த முத்துக்கள் நட்சத்திரங்களோ? அவைதான் எனக்கு குரல்களோ, திருக்குறள்களோ? என் குரல் கேட்டு நீ கொடுக்கும் குரல்களோ? எட்டாத உயரத்தில் கிட்டாது நீ இருப்பதால் 8 தொகை நூல்கள் போல எட்டாதவளா நீ எனக்கு? 8 தொகை நூல்கள் போல எட்டாதவளா நீ எனக்கு? மாதம் ஒரு முறை விடுமுறை, உன் உதயம் முழுநிலவாய். இடர்களையும் இருள்களையும் உன் உதயம் முழுநிலவாய். நீ வரும் பௌர்ணமி. கவிஞர்களுக்கு மாத்திரம் நீ ஓர் அட்சய பாத்திரம், ஆனால் எனக்கு மட்டும் பிச்சை பாத்திரம். ஆம், தமிழ் பிச்சை போடும் பாத்திரம். தமிழ் அன்னையே, நிலவே, நிலவு பெண்ணே, பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றால் அவ்வை பாட்டி. பாட்டியும் அங்குதான் இருக்கிறாளோ? தமிழ் பிச்சை கேட்கிறேன் என் அன்னையே, உன்னிடம் தமிழ் பிச்சை கேட்கிறேன். இமயத்தின் உச்சியிலே நம் கொடி பறக்க கனவு கண்டான். இமயத்தின் உச்சியிலே நம் தேசிய கொடி பறக்க கனவு கண்டான் முண்டாசு கவி. பாரதி, காலா என் எதிரே வா, உன்னை என் காலால் எட்டி உதைப்பேன் என மார் தட்டியவன் அவன் காதலித்தது முன்னைத்தானே, தலைவியாக, காதலியாக, மற்றும் ஒரு சமூகமாக. தமிழே தமிழ் அமுதே உன் சீரிழமை திரும்பியந்து தலைவணங்கி வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி சரவணன். உம் அரங்கேற்றம் அருமை வார்த்தது, கவிதையும் உமக்கு பெருமை சேர்த்தது. சரவணன் காதலில் திளைத்தவர் போல தெரிகிறது. எனவே நிலவை வளைத்தவர் ஆகிறார். 8 தொகை 8 தொகை அல்ல, ஏனெனில் செந்தமிழும் நாப்பழக்கம் சரவணன். தமிழன்னை பிச்சை போடுபவள் அல்ல, எடுக்க எடுக்க குறையாத அட்சய பாத்திரம். கவிதைக்கு நன்றி. நன்றிங்க. அடுத்து பாலா வருகிறார். நாகையில் பிறந்து வாகை சூடி மலைக்கோட்டையில் வளர்ந்து கலைக்கோட்டையில் மலர்ந்து நியூஜெர்சி என்னும் தமிழ் கோட்டையின் தலைவர் இவர். நாகையில் பிறந்து வாகை சூடி மலைக்கோட்டையில் வளர்ந்து கலைக்கோட்டையில் மலர்ந்து நியூஜெர்சி எனும் தமிழ் கோட்டையின் தலைவர் இவர். ஆகாய வழியாக அமெரிக்கா வந்தாலும் ஆழ்கடலில் தமிழ் முத்தெடுப்பவர் இவர். அந்த முரளியிடம் கானம் வரும், அந்த முரளியிடம் கானம் வரும். இந்த முரளியிடம் பானம் வருகிறது. அது சுவையூட்டும் தமிழ் மது. பருகுவோம் வாருங்கள். தமிழ் மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்தது அனைத்தும் இழந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. என்ற பாரதியின் மொழி வாழ்த்தின் மூலம் என்னை சிந்திக்கவும் செயல்படவும் வைக்கும் தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். தலைவர் வாழ்த்து. தமிழும் கலையும் இசையும் இறையும் நிதமும் கலந்து பட்டிமன்றம், கவியரங்கம், இலக்கிய மன்றம், பேச்சு, பாடல், இசை என அரங்கம் பல கண்டு பல பரிணாமங்களில் நிகரும் ஒளிரும் நட்சத்திரமே. தற்போதைய நீரார் தமிழ்ச்சங்கத்தின் இலக்கிய குழுவின் தலைவரே, நாளும் தமிழ்த்தாய் நாவில் நடனம் புரியும் இக்கவியரங்க தலைவரே திரு ஆல்ஃபிரட் தியாகராஜன் அவர்களே, உமக்கு எம் தமிழ் வணக்கங்கள். அவை வணக்கம். சீர்மிகு சித்திரை, சிறப்புடைய சித்திரை, சிந்தை மகிழும் சித்திரை, பார்வோற்றும் சித்திரை என்றெல்லாம் போற்றப்படும் இச்சித்திரை திருநாளில் என்னுடன் இக்கவியரங்கத்தில் கவிபாடி முத்திரை பதிக்க வந்திருக்கும் என் சக கவிஞர்களுக்கு, தமிழே உன் சீரிழமை திறமுயர்ந்து நீ சுவையூட்டும் மதுவெனவே கவிபாட வந்திருக்கும் இக்காவிரிக்கரை கவிஞனின் கனிவான வணக்கங்கள். நேயர் வணக்கம். இந்நிகழ்ச்சியை காண உலகெங்கிலும் இருந்து இணைய வழி ஜி தொலைக்காட்சி மூலம் இணைந்திருக்கும் தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் என் தமிழ் வணக்கங்கள் பல. வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், இப்படி போகும் ஒவ்வையின் முதுமொழி. தமிழ் உயர தமிழன் உயர்வான், தமிழன் உயர தமிழ் உயரும், இது சத்தியமான புதுமொழி. தொல்காப்பியம், திருக்குறள், சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, ஐங்குறுநானூறு, 10 வரிபாடல், வெறுங்கதை, தமிழ் விடுதூது, குறுந்தொகை, சிறுபானாற்றுப்படை, பெரும்பானாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, மதுரை சொக்கநாதர் உலா, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, அப்பப்பா இப்படி எத்தனை எத்தனை சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள், புராணங்கள், சிற்றிலக்கியங்கள். கரையான் தின்ற ஏடுகளின் மிச்சமிவை, நெருப்பு விழுங்கி ஏப்பமிட்ட ஏடுகளின் மிச்சமிவை, தொலைந்து போன ஏடுகளின் மிச்சமிவை, ஆற்றில் மிதக்க விடப்பட்ட ஏடுகளின் மிச்சமிவை. ஆம், இப்படி தமிழ் தாத்தா உவேசா சேகரித்த மிச்சமே இவ்வளவென்றால் நாம் இழந்தவை எவ்வளவோ. சுவையூட்டும் மதுவானதால் தான் கரையான் கூட தமிழின் சுவைக்கு அடிமையாகி ஏடுகளை தின்று தீர்த்ததோ? தமிழ் சுவையூட்டும் மதுவானதால் தான் கரையான் கூட தமிழின் சுவைக்கு அடிமையாகி ஏடுகளை தின்று தீர்த்ததோ? தமிழ் தாத்தா ஓலைகளில் சேகரித்து தந்த தமிழ், சங்கம் வைத்து நம் முன்னோர் வளர்த்த முத்தமிழ், கல்வெட்டுகளில் நாம் கண்டெடுத்த மூத்த தமிழ், வள்ளுவனும் தொல்காப்பியனும் பாடிய அமுது தமிழ், ஜியு போப்பையும் மாணவனாய் மாற்றிய பைந்தமிழ், பாரதியும் பின் பாரதிதாசனாரும் முழங்கிய தமிழ், நம்மை சிந்திக்கவும் செயல்படவும் வைக்கும் தாய்த்தமிழ், உன் தகடுகளில் பொறிக்கப்பட வேண்டிய நற்றமிழ். தென்றலது வீசுகையில் இலைகளையே வருடிச் செல்லும், அலைகளவை நர்த்தனமாடி கரையினையே அணைத்துச் செல்லும்,
சிறுகுயிலின் இசையதுவோ தேன்குழித்து இனிமைக்கு இலக்கணம் சொல்லும். நற்றமிழதை கேட்கையிலோ மனமதுவே மது உண்ட வண்டு போல் மயங்கும். தமிழ் மது உண்ட வண்டு போல் மயங்கும். செம்மொழி சிறப்புற்று உயிரே இருப்பினும் நாம் அண்ணாந்து பார்க்கும் மொழி என்று தமிழ். பண்டிதனின் மொழி என்று தமிழ். பக்தி இலக்கியங்கள் பற்பல இருப்பினும் இறைவனிடம் பேசும் மொழி என்று தமிழ். இயல் இசை நாடகம் என்று முக்கலைகளையும் உள்ளடக்கிய மொழியும் தமிழ். மக்களின் மொழியும் தமிழ். கீழடியில் கட்டம் கட்டமாக தோண்ட தோண்ட ஆச்சரியத்தை அள்ளி அள்ளி தரும் மொழியும் தமிழ். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றிருந்த தமிழ் சமூகத்தின் வெளிச்சத்தை அந்நிய மொழியின் ஆதிக்க நிழல் தின்று தீர்க்கத்தான் முடியுமா? வடமொழியை கழித்தால் இங்கு பல இந்திய மொழிகள் காணாது போகும். தனித்து தன்னிகரற்று நிற்க வல்ல மொழி நம் தமிழ் மொழி. வடமொழியை கழித்தால் இங்கு இந்திய மொழிகள் பல காணாது போகும். தனித்து தன்னிகரற்று நிற்க வல்லது நம் தமிழ் மொழி. என்றும் நிழல் வெளிச்சத்தை தின்றதாய் சரித்திரமில்லை. தன்னை விழுங்க வரும் நிழலை தின்னும் வெயில் தமிழ். ஆதவனைப் போல் நித்தமும் ஒளிரும் தமிழ். தலைமுறை தாண்டியும் வாழும் நம் தமிழ். அறிவியலும் தொழில்நுட்பமும் வேகமாய் வளர்ந்தாளுங்க. எல்லாம் எம் தமிழ் எட்டிப்பிடிக்கும் தூரம்தான். புதிய புதிய சொற்கள் தமிழ் மொழியில் பிறப்பது அதன் வளர்ச்சிக்கு சான்று. என்றும் சீரழமையான மொழி தமிழ் என்பதற்கு சான்று. ஃபேஸ்புக், முகநூல், வாட்ஸ்அப், புலனம், GPS, தடம் காட்டி, ட்விட்டர், கீச்சகம், வைஃபை, அருகலை, பிராட்பேண்ட், ஆலலை, இன்ஸ்டாகிராம், படவரி, செல்ஃபி, தன்படம், சுயவுரு, இப்படி எல்லாத்தையும் எதிர்நோக்கும் மொழி நம் தமிழ் மொழி. எக்காலத்தையும் எதிர்நோக்கும் மொழி நம் தமிழ் மொழி. என்றும் இளமையான மொழி தமிழ் மொழி. மூப்பில்லா மொழி தமிழ் மொழி. வாயினால் பேசி செவியினால் கேட்கப்படுவது பிற மொழிகள். இதயத்தால் பேசி இதயத்தால் உணரப்படுவது தமிழ் ஒன்றே. சுவையான தன்னை சுவைத்த பிற மொழியினரையும் தன் வசப்படுத்தும் ஆளுமை கொண்ட மொழி தமிழ் மொழி. எங்கோ இங்கிலாந்தில் பிறந்த G.U. போப்பையும், அயர்லாந்தில் பிறந்த கால்டுவெல்லையும், அமெரிக்காவில் பிறந்த ஜார்ஜ் ஹார்ட்டையும் ஆட்கொண்டது தமிழ் மொழி போதை. அதுவே திருக்குறள், நாலடியார், திருவாசகம், புறநானூறு மற்றும் பல நூட்கள் ஆங்கில அடியெடுத்து வைத்த பாதை. 2000 ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்ட திருக்குறள் இன்றும் நம் வாழ்வுக்கு பொருந்தும். சுடும் பனி போல, இருளில் ஒளி போல, கர்மையில் வெண்மை போல, தொன்மையில் இளமை போல, இளமையான மொழி தமிழ். நன்மை பயக்கும் சுவையூட்டும் மதுமொழி தமிழ். மூப்பில்லா மதுமொழி தமிழ். சுவையூட்டும் மது தமிழ். சுவையூட்டும் மது. இத்தலைப்பை ஏனிட்டனர் என்று சற்றே எண்ணி பார்த்தேன். திராட்சை சாறு நாள்பட நாள்பட நொதித்து நொதித்து மதுபானமாகும். திராட்சை சாறு நாள்பட நாள்பட நொதித்து நொதித்து மதுபானமாகும். மதுவானதும் ஊறி ஊறி பின் சுவைபட சுவைபட ஆகும். அதுபோல 1000 ஆண்டுகள் சிறப்பை தன்னுள் அடக்கிய மொழி தமிழ் மொழி. உலகின் தொன்மையான மொழி தமிழ் மொழி. இந்தியாவின் முதல் செம்மொழி தமிழ் மொழி. பல உலகத்தமிழ் மாநாடுகள் கண்ட மொழி தமிழ் மொழி. பல தமிழ் இருக்கைகள் கொண்ட மொழி தமிழ் மொழி. மயிலிறகால் சருமமதை வருடுகையில் சுகமனவே சுகிப்பர். நல்ல தமிழ் பருவினாலோ நல்ல தமிழ் பருகினாலோ புவியீர்ப்பு விசையினை பொய்ப்பித்து காற்றிலே மிதப்பர். மயிலிறகால் சருமமதை வாடுகையில் சுகமெனவே சுகிப்பர். நல்ல தமிழ் பருகினாலோ புவியீர்ப்பு விசையினையே பொய்ப்பித்து காற்றிலே பரப்பர். மதுவின்றி போனால் மயக்கங்கள் மறைந்தே போகும். போகட்டும், நல்லதுதானே. ஆனால் தமிழின்றி போனாலோ என் கற்பனைகள் களவு போகும், கரைந்தே போகும். சுவையூட்டும் மதுவாய் தமிழுங்கு இருக்கையில் குடியெடுக்கும் மதுவதற்கு நமக்கு. ஆதலால் மதுவின்றி போகட்டும் இவ்வுலகு, நிலைக்கட்டும் நித்தியமான மொழியாய் தமிழ் இங்கு. தமிழ் என்னும் சுவையூட்டும் மதுவை வட்டில் வழித்தெடுத்து விண்மீனும் வானவெல்லும் குழைத்தெடுத்து பருகுவோம். பல நூற்றாண்டுகளாய் தன் சுவையை நமக்காக சேமித்து சேமித்து செலவு செய்கிறது. அத்தமிழ் வங்கியில் நம் கணக்குக்கு நாமும் வரவு வைப்போம், பின் தாராளமாய் செலவு செய்வோம். உலகில் பேசப்படாத மொழிகள் அழிவது உறுதி. 1950க்கு பிறகு அறிந்த மொழிகளின் எண்ணிக்கைகளோ 100 தாண்டும், 500 தாண்டும். குழந்தைகளுக்கு தமிழ் கற்பிப்போம். அவர்கள் மின்மினி பூச்சிகளாய் ஒளியோடு சேர்ந்து தமிழும் பரப்பட்டும். வானவெளி எங்கும் நட்சத்திரங்களாய் ஒளிர்ந்து இச்சூரிய குடும்பத்திற்கே தமிழ் பரப்பட்டும்.
எவ்வாயிலும் இத்தரணி எங்கும் தமிழனி ஒழிக்கட்டும், செவ்வாயிலும் தமிழனி தழைக்கட்டும். நம் தாய்மொழியாம் அதுவே செம்மொழியாம், அத்தமிழ் மொழியை நாடி அத்தமிழ் மொழியின் புகழை பாடி இத்தமிழ் அன்னைக்கு இச்சிறியேனின் சிறு சொற்காணிக்கையை சமர்ப்பிக்க நல்லதொரு வாய்ப்பளித்த ஜி தொலைக்காட்சிக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி பாலா. உமக்கு தமிழும் வருகிறது, இசையும் வருகிறது. தமிழே இசையாக வழிகிறது. என்னை நட்சத்திரம் என்றார். மின்னுவதற்கு இனிமேலாவது பழகுவேன். தமிழ் உயர தமிழன் உயர்வான் என்றீர். உம் தமிழ் உயர வாழ்த்துகள். அந்த காலத்து கரையான்களை கலைக்க முடியாது. இந்த காலத்து கரையான்களை நாம் அறம் பாடி அழிப்போம். தமிழ் மது இருக்கு, வேறு மது ஒதுக்கு. தமிழ் மது இருக்கு, வேறு மது எதுக்கு ஒதுக்கு என்றார். கவி தமிழ் மது தயக்கத்தை போக்கி மயக்கத்தை தந்தது. நன்றி பாலா. அடுத்து கவித்தர வருவது கவிதா. கவிதாவின் உள்ளேயே கவி இருக்கிறது. பெயரை பிரித்து போட்டால் கவி உள்ளே இருக்கிறது. கவி ஒளிந்து இல்லை, வழிந்து இருக்கிறது உம் பெயரில். ஆனந்த சந்திரிகையில் அற்புத சஞ்சாரம் செய்து அழகு தமிழில் கவிச்சரம் தொடுப்பவர் கவிதா. இன்று தமிழின் மகிழ்வூட்டும் மனம் பரப்ப மாண்பாய் வந்திருக்கிறார். இறுதியாக வந்தாலும் உறுதியாய் வந்திருக்கிறார். கவிதா, வந்து உன் கவிதா. வீயின் வதனம் கொண்ட தமிழே, பையின் அழகை கொண்ட தமிழே, வையின் பசுமை கொண்ட தமிழே, ஆவின் தாய்மை கொண்ட தமிழே, தீயின் ஒளியை கொண்ட தமிழே, மீயின் புகழை கொண்ட தமிழே, வீ என்றால் மலர், மலரின் வதனம் கொண்ட தமிழே, பை என்றால் இளமை, இளமையின் அழகை கொண்ட தமிழே, வை என்றால் புல், புல்லின் பசுமை கொண்ட தமிழே, ஆ என்றால் பசு, பசுவின் தாய்மை கொண்ட தமிழே, தீ என்றால் நெருப்பு, நெருப்பின் ஒளியை கொண்ட தமிழே, மீ என்றால் வான், வானின் புகழை கொண்ட தமிழே, என ஈன்ற தமிழே, தாயே உனக்கு என் முதல் வணக்கம். என்னை போற்றி வளர்த்த பெற்றோர்க்கும் தமிழ் ஆசிரியர்களுக்கும் என் பணிவான வணக்கம். கவியரங்க தலைவருக்கு என் சிறப்பு வணக்கம். சக கவிஞர்களுக்கு என் அன்பு வணக்கம். செந்தமிழே, உன் சீரிழமை திறம் வியந்து மகிழ்வூட்டும் மனம் எனும் தலைப்பில் உன் புகழினை கவியால் பாடட்டுமா? செந்தமிழே, உன் சீரிழமை திறம் வியந்து மகிழ்வூட்டும் மனம் எனும் தலைப்பில் உன் புகழினை கவியால் பாடட்டுமா? செவிமடுத்து கேட்டிடுக, பிழைகள் இருந்தால் பொறுத்தருள்க. கவிதையின் தலைப்பு மகிழ்வூட்டும் மனம் கவிதை. மூப்பு இல்லா தமிழே, நீ என்றும் தழைப்பவளே, தரணியில் சரித்திரம் படைப்பவளே. மூப்பு இல்லா தமிழே, நீ என்றும் தழைப்பவளே, தரணியில் சரித்திரம் படைப்பவளே. மூத்த குடியின் தமிழே, நீ எங்கள் உரிமை செம்பயிரானவளே, என் உயிரின் உயிரானவளே. தமிழ் சங்கம் வளர்க்கும் தமிழே, நீ தமிழரின் அடையாளமானவளே, ஐம்பெரும் காப்பியங்களை அளித்தவளே. பார்ப்போற்றும் தமிழே, பார்ப்போற்றும் தமிழே, நீ உலக பொதுமறையை கொடுத்தவளே, உலக புகழ் கொண்டவளே. செம்மொழியான தமிழே, நீ ழகரம் எனும் மகுடத்தை சூட்டியவளே, எமக்கும் சிறப்பினை சேர்த்தவளே. செம்மொழியான தமிழே, நீ ழகரம் எனும் மகுடத்தை சூட்டியவளே, எமக்கும் சிறப்பினை சேர்த்தவளே. ஈகை மிக்க தமிழே, ஈகை மிக்க தமிழே,
நீ கடையெழு வள்ளல் தம்மை ஈன்றவளே, ஈதலை சொல்லி தருபவளே. மனம் கொண்ட தமிழே, நீ வாசமலர்களை மிஞ்சியவளே, இளமை கொஞ்சிடும் மஞ்சியளே. மகிழ்ச்சி ஊட்டும் தமிழே, மகிழ்ச்சி ஊட்டும் தமிழே, நீ வாழ்வில் அற்புதங்களை அளிப்பவளே, விந்தைகள் பல செய்பவளே. அழகே, அமுதமே, தித்திக்கும் செங்கரும்பே, அழகே, அமுதமே, தித்திக்கும் செங்கரும்பே தமிழே. சந்தனமும் செண்பகமும் தோற்றே போகும் உந்தன் மனத்தின் முன்னால், சந்தனமும் செண்பகமும் தோற்றே போகும் உந்தன் மனத்தின் முன்னால். தேனும் முக்கணிகளும் தோற்றே போகும் உந்தன் சுவையின் முன்னால். நாதமும் கீதமும் தோற்றே போகும் உந்தன் ஒளியின் முன்னால். சூரியனும் நிலவும் தோற்றே போகும் உந்தன் ஒளியின் முன்னால். அதனால் அதனால் நீ என்றும் அதனால் நீ என்றும் இனிக்கும் தேன் சுவையாக எம்மையும் உன்போல், இனிக்கும் தேன் சுவையாக எம்மையும் உன்போல் சுவையாக்கச் செய்வாயே. தவழ்ந்து வரும் தென்றலாக, தவழ்ந்து வரும் தென்றலாக எம்மையும் உன்போல் உலா வரச் செய்வாயே. ஒளிரும் விண்மீனாக, ஒளிரும் விண்மீனாக எம்மையும் உன்போல் ஒளிரச் செய்வாயே. மகிழ்வூட்டும் மனமாக, மகிழ்வூட்டும் மனமாக எம்மையும் முன்போல் மனமாக்கச் செய்வாயே. இன்னும் நீட்டிக்கொண்டே செல்வேன் உன் புகழினை நாளும், இன்னும் நீட்டிக்கொண்டே செல்வேன் உன் புகழினை நாளும். ஆனால் மாட்டிக்கொள்வேன் நானும் எனக்கு கிடைத்த கால அவகாசத்தினால். எனக்கு வாய்ப்பளித்த நடுவருக்கும் சக கவிஞர்களுக்கும் ஜி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் என் அகம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் நெருப்பு என்று சொன்னாய். தமிழ் நெருப்பு உம் கவியை புடமிட்டு வந்தது, தடமிட்டு தவழ்ந்தது. உயிருக்கு உயிர் என்றார். உண்மை உண்மை. செம்மொழி எம்மொழி என்பது சிறப்பு, அதுவே நமக்கு பொறுப்பு. எம் மனமும் தமிழ் மனம் முன் அம்மனம் என்றார். எம் மனமும் தமிழ் மனம் முன் அம்மனம் என்றார். தென்றலாகவும் வரும், புயலாகவும் வரும். எம் தமிழ் இன்று மகிழ்வூட்டும் மனமாய் வந்தது உம் கவியில். நன்றி கவிதா. 4 கவிகள் நல்ல தமிழ் எடுத்து வந்தனர் என்று. நற்றமிழ் தன்னை தந்தனர். 4 கவிகள் நல்ல தமிழ் எடுத்து வந்தனர். நற்றமிழ் கவிதை தன்னை தந்தனர். சித்திரை விழாவில் கவி முத்திரை பதித்தனர். 1000 ஆண்டுகள் ஆயினும் நம் அன்னை தமிழ் கன்னித் தமிழ் என்பதால் ஊர் உலகம் மாறினாலும் சீரிழமை திறம் குன்றவில்லை. அதனால்தான் சுந்தரனார் சொல்லுகிறார், பல்லுயிரும் பல உலகம் படைத்தளி துடக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்தே உதித்தே ஒன்று பலவாகினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்றார். பாரதிதாசன் வரிகளை இன்று நாம் கடன் வாங்கினோம் இந்த கவிக்களம் அமைக்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், இந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர்,
இன்பத் தமிழங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர், தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழெங்கள் உரிமைச்சம் பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். சங்கே முழங்கு,